வணக்க மக்களே. ஃபுட் வேஸ்டேஜ் நம்ம உலகத்துல 8 பில்லியன் பீப்புள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது 800 கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே நேரத்துல 250 கோடி டன் ஃபுட் வேஸ்டேஜ் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு வருஷத்துக்கு. ஃபுட் வேஸ்டேஜ்ல நம்ம இந்தியா தான் 2வது இடத்துல இருக்கு. 1ல இருந்து 4 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க எல்லாம் 30 லட்சம் பேர் இறந்திருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. அது மட்டும் இல்லாம 828 மில்லியன் பீப்புள் பசியிலேயே தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வு சொல்லுது. சரி, நம்ம உலகத்துலதான் ஃபுட்டு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும்னு பார்த்தா நமக்கு போதுங்கிற அளவுக்கு ஃபுட்டு நிறையவே இருக்கு. ஆனா நம்ம தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் உங்களை பார்த்து யாராவது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா 1008 பிரச்சனை இருந்தாலும் 3 வேளை சாப்பிட முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க நிறைய பேருக்கு சாப்பாடு தான் பிரச்சனையே. சரி, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, என் டீச்சர்ஸ் கிட்ட, என் கொலீக்ஸ் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பார்த்தேன் நானு. ஆனா அவங்க சொன்ன ஒரே பதில் என்னன்னா, இதெல்லாம் நீ நானும் பிறக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே நடக்கிற பிரச்சனை, இதுக்கெல்லாம் சொல்யூஷனே கிடையாதுடா அப்படின்னு சொல்றாங்க. நானும் இவ்வளவு பெரிய வேஸ்டேஜ தடுக்க முடியுமான்னு பார்த்தேன். ஆனா தடுக்க முடியாது, குறைக்க முடியும். ஃபுட் வேஸ்ட்டை பத்தி பெரிய அளவுல அவேர்னஸ் இல்லாதனால எல்லா யூடியூபர்கிட்டையும் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உங்க சப்ஸ்கிரைபருக்கு ஃபுட் வேஸ்ட்டை பத்தி சொல்லுங்க. முக்கியமா மதன் கௌரி அண்ணன்கிட்ட கேட்டுக்கிறேன், இதை பத்தி ஒரு வீடியோ எடுத்து நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது என்ற ரிக்வெஸ்ட். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜகத்தினையே அழித்திடுவோம். நன்றிகள் பல.